துறையூரில் வந்து பார்த்தீங்கன்னா ஓஜி சிக்கன் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து நாங்கள் சாப்பிட வந்தோம். கோன் ஷவர்மா, அப்புறம் கிறிஸ்பி சிக்கனு, ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸு எல்லாம் சாப்பிட வந்தோம். எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஷவர்மா, கோன் ஷவர்மா சூப்பராக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கோன் ஷவர்மா 10 ரூபா, ரோல் ஷவர்மா 39 ரூபா. வேறு எங்கேயும் இது மாதிரி கடையில் இங்கே தான் ஃபஸ்ட் டைம் ஓப்பன் பண்ணி. ஃப்ரைட் சிக்கன் அதோட சூப்பராக இருக்குது. அப்புறம் ரோஸ் மில்க் சொல்லியிருக்கோம், நல்லாயிருக்கும். ப்ரைஸ் வந்து அஃபோர்டபுளாக இருக்குது, நல்லா இருக்குது. இந்த வீடியோ பார்க்குறவங்க வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. கடை பேர் வந்து ஓஜி சிக்கன் மாஸ்டர் ட்ரை. துறையூரில் ஓஜி சிக்கன் புதுசாக கடை திறந்துருக்காங்க. நம்ம சொரத்தூர் 4 ரோட்டில் கேஷுவலாக இங்கிட்டு வந்தோம், பார்த்தோம், சாப்பிட்டோம். கோன் ஷவர்மா, ரோல் ஷவர்மாலாம் சாப்பிட்டோம், சூப்பராக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு ட்ரை எல்லாமே ப்ரைஸ் எல்லாமே அஃபோர்டபுளாக இருக்குது. எல்லோரும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சிக்கன் ஐட்டம் அதெல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதனால் இன்றைக்கி ட்ரை பண்ணலாமேன்னு இன்றைக்கி பண்ணோம். நல்லா இருக்குது, டேஸ்ட் எல்லாமே நல்லா இருக்குது, நல்லா கிறிஸ்பியாக இருக்குது, ரொம்ப பிடிச்சிருக்கு. ப்ரைஸ் நாங்கள் வெளியில் சாப்பிட்ருக்கோம் ஒரு சில தடவை. இங்கே வந்து ரேட்டும் கம்மியாக இருக்குது, நல்லா இருக்குது, குவாலிட்டியாகவும் இருக்குது. ரேட் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குது. இந்த மாதிரி கடை பக்கத்தில் எதுவுமே ஓப்பன் பண்ணல, இதுதான் ஃபஸ்ட்டு சாப்பிட்ருக்கோம். நல்லா இருக்குது எல்லாமே. கண்டிப்பாக ட்ரை பண்ணுவாங்க. ஏன்னா இந்த மாதிரி ஸ்பாட்ஸ் வந்து இந்த ஊரில் கிடையாதுங்கிறதுனால எல்லாருமே புதுசாக ட்ரை பண்ணுங்கிறதுக்காக வருவாங்க. டேஸ்ட் எல்லாமே ப்ரைஸுக்கு ஏற்றது தான், அஃபோர்டபுளாக இருக்குது. அதுக்கேற்ற குவாலிட்டி குவான்டிட்டி ரெண்டுமே இருக்குது. இந்த லொக்கேஷனில் எனக்கு தெரிஞ்ச துறையூர் சரௌண்டிங்கில் இவ்வளோ கம்மியான ப்ரைஸில் இவ்வளோ டேஸ்ட்டாக வந்து வேறு எங்கேயும் இந்த இது கிடைக்கல. இந்த ஃபுட்டு துறையூரில் எங்கேயும் கிடைக்கிற மாதிரி எனக்கு தெரியல. இங்கே மட்டும்தான் ஓரளவுக்கு எல்லாமே கிடைக்குது. பரவாயில்ல, நல்லா இருக்குது. இப்போ வீடியோ பார்க்குறவங்க மஸ்ட் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் ஒன் டைமாவது. பார்த்தா உங்களுக்கு நீங்களே ரெகுலராக வருவீங்க. கடை நேம் வந்து ஓஜி சிக்கன். என் பேர் வந்து கௌதம். ஆக்சுவலி நான் வந்து ஒரு கன்சர்னில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். அது இல்லாமல் சரி சைடு இன்கம் வேணுங்கிறதுக்காக ஒரு டீ ஷாப் ஒன்று ஆரம்பித்தோம். அதுக்கப்புறமே சரி எக்ஸ்ட்ரா இன்கம் பத்தலை அப்படின்றதுக்காக சரி ஓகே ஒரு இன்னொரு ஏதாவது ஒன்று எடுத்தால் நல்லா இருக்குமேங்கிறதுக்காக இந்த ஃப்ரைடு சிக்கன் அந்த இது ஓஜி சிக்கனோடதை நம்ம எடுத்திருக்கோம். இப்போ இன்றைக்கி தான் ஓப்பனிங் டே. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நல்லா போயிட்டுருக்கு. ஆல்மோஸ்ட் நாங்கள் எதிர்பார்த்ததை விட ரீச் வந்து நல்லா இருக்குது. இப்போது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எதிர்பார்த்தது சம்மு தான். இப்போ வந்து ஒரு 1 to 2 hours தான் ஆகுது. அதுக்குள்ளேயே ஃபுல்லாக ஃபினிஷ் ஆக போகுது. நமக்கு ஆஃபர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷலாக வந்து பார்த்திங்கன்னா கோன் ஷவர்மா வந்து 10 rupees, ஷவர்மா ரோல் வந்து 39, மொஜிட்டோ சம்திங் அந்த இதெல்லாம் வந்து நம்ம 40 rupees கொடுக்குறோம். அதை ஓப்பனிங் டே ஆஃபராக போட்டிருக்கோம். நம்ம நல்லா மக்கள் இடையில நல்லா ரீச் ஆகிருக்கு. பேப்பர் அட்வர்டைஸ்மெண்ட் நிறையாவே பண்ணுறதுனால நல்லா ரீச் ஆகிருக்கு. எதிர்பார்த்ததோட நல்லா ரீச். ஆக்சுவலி ப்ரோ இது வந்து பார்த்திங்கன்னா சொரத்தூர் ரவுண்டானான்னு சொல்லுவாங்க. துறையூர் சொரத்தூர் ரவுண்டானால இப்போதைக்கு நம்ம லேண்ட்மார்க்காகவே மாறிடும். கருப்பட்டி காஃபி இருக்குது, அது பக்கத்தில் நம்ம 8/5/2026 இன்னைக்கு காலையில் 10:30 ஓப்பன் பண்ணுவோம். அதான் ப்ரோ ஆல்மோஸ்ட் எல்லாமே ஃப்ரீஸ் ஆயிடுச்சு. நம்ம எதிர்பார்த்ததை விட நல்லா ரீச் ஆகிருக்கு. மற்றதை கம்பேர் பண்ணும்போது டேஸ்ட் வந்து நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்றாங்க. கோன் ஷவர்மா அதுவும் மெயின்லி அல்ட்டியாக இருக்குது, நல்லா இருக்குது. அதான் ப்ரோ மெயின்லி வந்து பார்த்திங்கன்னா துறையில் வந்து சொல்லிக்கிற அளவுக்கு ஒரு ஃப்ரான்ச்சைசி கிடையாது. சொல்லப்போனால் துறையூர் வந்து இது வந்து ஒரு மிடில், திருச்சி டு துறையூர் வந்து மிடில் ஏரியா. ஆக்சுவலி இங்கே சொல்லிக்கிற மாதிரி பெரிய ஃப்ரான்ச்சைசி எதுவுமே கிடையாது. ஸோ வந்து ஃப்ரான்ச்சைசி மூலிமா போனால் நமக்கு கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படிங்கிறது. ஏன்னா எனக்கு வந்து பேசிக்காக தெரியாது எதுவுமே. ஃப்ரான்ச்சைசி மூலிமா போனாலும் அவங்களே எல்லாமே பார்த்துக்கிறாங்க. அதனால் ஓகேவாக இருக்குது. அதனால் சரி ஃப்ரான்ச்சைசி வச்சுருக்கேன். மற்ற ஃப்ரான்ச்சைசி இருக்கும்போது ஓஜி சிக்கன் ஏன் சூஸ் பண்ணேன்னா இதில் வந்து லாயல்ட்டி கிடையாது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்புறமே பில்லிங் சாஃப்ட்வேர் எல்லாமே அவங்களே கொடுத்துட்றாங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரீச்சபிளாக இருக்குது. நேம் வந்து நல்லா ரீச்சபிளாக இருக்குது. அதனால் சரி ஓகேன்னு சூஸ். இந்த ஃப்ரான்ச்சைசி எப்படி தெரிய வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கார், பார்ட்னரு. அவர் வந்து இன்ஸ்டாவில் பார்த்துட்டு கால் பண்ணி கேட்டுருந்துருப்பாங்க போல், எவ்வளோ வருது என்னான்ட்டு கேட்டாங்க போல். அதுக்கப்புறமே ஓகேவாக இருந்தது. மற்ற ஃப்ரான்ச்சைஸை கம்பேர் பண்ணும்போது நம்மளுக்கு கொஞ்சம் கம்மியாகவும் இருந்தது, குவாலிட்டியும் நல்லா இருக்க மாதிரி தெரிஞ்சது. அதனால சரி ஓகேன்னு சொல்லிச்சு. ஆமாம் ப்ரோ, இந்த ஃப்ரான்ச்சைஸி எடுக்கிறதுக்கு முன்னாடி நாங்கள் கடைகள்லேயும் செக் பண்ணுவோம். வேறு ஃப்ரான்ச்சைஸி யாராவது எடுத்திருக்காங்களா என்னான்னு நியர்பையில் கேட்டோம். சமயபுரம் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நாங்கள் சமயபுரத்துக்கே போயிட்டோம். பார்ட்னர்ஸ் எல்லாருமே போயிட்டு அங்கே போயிட்டு ட்ரை பண்ணி பார்த்தோம். செம்மையாக இருந்தது, நல்லாவே இருந்தது. நாங்கள் எதிர்பார்த்ததை விட நல்லா இருந்தது. அதனால தான் சரி ஓகே இதை ஃபிக்ஸ் பண்ணோம். அந்த கடை ஓனரை நேராக போய் மீட் பண்ணிட்டு ப்ரோ எப்படி ப்ரோ இருக்குது, என்ன எவ்வளோ சேல் ஆகுது என்னன்ற அடிஷ்னல் டீட்டெயில் கேட்டுட்டு அதுக்கப்புறமே டேஸ்ட் பண்ணி பார்த்தோம். டேஸ்ட் வைஸ் பார்க்கும்போது மற்றதை கம்பேர் பண்ணும்போது நம்மளுக்கு குவாலிட்டியாகவே இருந்தது. அதான் ப்ரோ ஆக்சுவலி நம்மளதில் இங்கே ஓஜி சிக்கன் வந்து பார்த்தீங்கன்னா 120 மெனூஸ் இருக்கும் போல். நாங்கள் வந்து இங்கே ஏரியா கம்மியாக இருக்கிறதுனால கம்மியாக 50 சம்திங் தான் யூஸ் பண்ணுறோம். அது இல்லாமல் அடிஷ்னலாக வெரைட்டிஸ் யூஸ் பண்ணிக்கலாம். மெயின்லி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாங்களே வந்து பார்த்தீங்கன்னா மில்லட் நூடுல்ஸ் ஆட் பண்ணியிருக்கோம். எங்களோட ஷாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா மில்லட் நூடுல்ஸு அந்த மாதிரி யாருமே ஆட் பண்ணதில்லை. ஆனால் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும் ஆட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த மாதிரி ஸ்பெஷலிட்டிஸ் வந்து எல்லா ஃப்ரான்ச்சைஸியும் ஒத்துக்க மாட்டாங்க. நீங்கள் வெளி ஃபுட்டு இதெல்லாம் ஆட் பண்ணக்கூடாது அப்படிம்பாங்க. இவங்க லிபரலாக இருக்காங்க, ஓகே தான். அரௌண்ட் வந்து நமக்கு ஒரு 3.5 வருது ப்ரோ. காட்டு அதுக்கப்புறமேல வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கிச்சன் எக்யூப்மெண்ட்ஸு ப்ளஸ்
அது இல்லாமல் நாங்கள் எக்ஸ்ட்ரா வந்து அடிஷ்னலாக ஜூஸ் ஆட் பண்ணுங்கிறத ஜூஸ் கவுண்டர் ஆட் பண்ணாங்க, அதனால் எல்லாமே வந்துச்சு. ஸோ அரௌண்ட் வந்து நமக்கு 3.5 வந்துச்சு. மிஷினரி குவாலிட்டிஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நினச்சதோடய நல்லா தான் இருக்குது, ஓகே தான், நோ ப்ராப்ளம். பில் எல்லாமே வந்து ஜிஎஸ்டி பில் எல்லாமே கொடுத்துட்டாங்க, நோ ப்ராப்ளம். நாங்கள் ஆல்ரெடி ஒரு இது ஷாப் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால அதோட அடிஷ்னலாக கனெக்ட் பண்ணிட்டோம். அதான் ப்ரோ, கார்ட்லேயே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அந்த ஃப்ரைடு சிக்கன் ஐட்டம் வந்து பெருசு ஒன்று சின்னது ஒன்று கொடுத்துருக்காங்க நமக்கு. ஸோ வந்து அதுலேயே யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்குது. மேக்னேட் பண்ணுறதுக்கும் ஒரு ட்ரே மாதிரி கொடுத்துருக்காங்க, நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது ப்ரோ. ஆக்சுவலி நாங்கள் ஏன் கார்ட் மாடல் சூஸ் பண்ணோம்னா ஃப்ரான்சிஸை வந்து ஷாப்பாக சூஸ் பண்ணியிருக்கலாம். ஆக்சுவலி நாங்கள் ஆல்ரெடி வச்சிருக்கிறதுனால அடிஷ்னல் இன்கம் வேணுங்கிறதுக்காக சரி ஓகே கார்ட் ஓகே அப்படின்றதுக்காக சைடில் நாங்கள் இது பண்ணியிருக்கோம். அதனால் எங்களுக்கு கார்ட் தான் பெஸ்ட்டாக இருக்கும். ஆமாம் ப்ரோ, இப்போ மந்த் ஆன் மந்த் வந்து மற்ற இதில் பார்த்தீங்கன்னா லாயல்ட்டின்றாங்க, அது இதுன்றாங்க, நம்மளதில் எதுவுமே கிடையாது. ஓனராக பார்த்தோம்னா நமக்கு அடிஷ்னல் பெனிஃபிட் தான் இது. ஏன்னா நம்ம சம்பாதிக்க லாபம் ஃபுல்லாக நம்மளே எடுத்துக்கலாம் இல்லையா. இல்லை ப்ரோ, மற்றதை கம்பேர் பண்ணுவது பார்த்தீங்கன்னா இது ரொம்பவே நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. ஏன்னா நான் ஒவ்வொரு வாட்டியும் வந்து பேம்ப்ளெட்ஸ்லாம் கேட்கும்போது குரூப் க்ரியேட் பண்ணிட்டாங்க வாட்ஸ்அப்பில். ஒவ்வொரு வாட்டியும் நான் கேட்கும்போது குரூப்பில் வந்து பேம்ப்ளெட்ஸ் அவங்களே ரெடி பண்ணி எனக்கு அமுச்சு விட்டு ப்ரோ இந்த மாதிரி அமுச்சு விட்டேன் ப்ரோ அப்படின்னு சொன்னாங்க. நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருந்தது. அது இல்லாமல் நியூஸ் பேப்பர் ஆட்ஸ்க்கும் அவங்களே தான் பேம்ப்ளெட்லாம் ரெடி பண்ணி கொடுத்தாங்க, நல்லா ஓகே. அதுவும் இல்லாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் என்ன ஆஃபர் போட்டாலும் பேம்ப்ளெட்ஸ்லாம் நாங்களே ரெடி பண்ணி தரோம் அப்படிங்கிற மாதிரி சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலி வந்து நாங்கள் எடுக்கும் போது வந்து இங்கே வந்து முன்னாடி ஒரு ஷாப் வச்சுருக்கோன்னு சொன்னேன் இல்லையா, அப்போ வந்து இங்கே வந்து லேண்ட்மார்க்கே கிடையாது. இப்போ நம்ம கடை தான் லேண்ட்மார்க்கே இந்த இடத்துல. ஸோ வந்து பார்த்திங்கன்னா நியர்பையில் இப்போ பஸ் ஸ்டாண்ட் வேறு வரப்போகுது. அதனால் வந்து வாக்கின்ஸ் நிறையாவே இருக்கும் ப்ரோ எக்ஸ்பெக்ட் பண்ணதோட. ஆக்சுவலி நம்ம கடையோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருச்சி டு பெரம்பலூர் போகிற வழியில், அதாவது பைபாஸில் மிடில் இருக்குது ப்ரோ, மிட் பைபாஸ், பெரம்பலூர் பைபாஸில் மிடில் இருக்குது நம்ம கடை. ட்ரைனரே வந்துட்டு நமக்கு மெட்டீரியல் பர்ச்சேசிங்மே கூட அவங்களே வந்துடுறாங்க, வந்துட்டு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க ப்ரோ ரொம்ப. சரவணன் சொல்லிட்டு ஒரு ட்ரெயினர் வந்திருக்காப்புல, அவர் வந்து ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்குமே நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கார். நாங்கள் ஆக்சுவலி எங்கள் கடையில் ஒரு எம்ப்ளாயி இருந்தாப்புல, அவங்க அந்த எம்ப்ளாய்க்குமே அவர் ட்ரெயின் பண்ணியிருக்காரு, நீட்டாக தான் ட்ரை பண்ணியிருக்காரு. ஃப்ரான்ச்சைஸி கண்டிப்பாக எடுக்கலாம் ப்ரோ, ஏன்னா மற்றதை கம்பேர் பண்ணும்போது நமக்கு பெஸ்ட்டாக தான் இருக்குது எல்லா விஷயத்துலையுமே. ஈவன் தோ காஸ்ட் வைஸும் சரி குவாலிட்டி வைஸ் பெஸ்ட்டாக இருக்குது, ஓகே தான் ப்ரோ, சூஸ் பண்ணலாம். கண்டிப்பாக இந்த ஓஜி சிக்கன் ஃப்ரான்ச்சைஸி எடுத்ததில் நான் ப்ரௌடாக தான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா இவ்வளோ காஸ்ட் கம்மியாகவும் இருக்குது, நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாகவும் ஆளுங்க அனுப்பிச்சி விட்றாங்க. ஸோ மெயின்லி நீங்களும் எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக எடுக்கலாம், நோ இஷ்யூ.